காரசாரமாக கோல்டு ஃபீவருக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒரு நண்டு ரசம் பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய் மை டிவி ஃபேமிலிஸ். இதுக்கு நான் கடல் நண்டு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 வரமிளகா, ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்து நல்லா நம்ம கொரப்பாக இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து சைடில் வச்சிடலாம். ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். அதில் 7-8 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை உடச்சி போட்டு நல்லா இதுவும் நான் இடித்து வச்சுக்கலாம். நல்லா இடித்து சைடில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே இடிக்கல்லில் ஒரு 3-4 நண்டை போட்டு நல்லா நம்ம இடித்து எடுத்து கொலன்னு செஞ்சு நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நானும் நண்டு ரசம் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வருது பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கும். இப்போ நம்ம இடிச்சிட்டு இந்த நண்டை எடுத்து வைக்க போகிறோம். இப்போ நான் ஒரு 4-5 நண்டு நம்ம அந்த ரசத்துலேயும் சேர்க்க போகிறோம். இடித்து வச்சுட்டு கொஞ்சமாக புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 தக்காளி, பழுத்த தக்காளியாக பார்த்து நம்ம நல்லா கையிலேயே இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுலேயே புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மிளகு சீரகம் இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்து வதக்கிறதுக்காக கொஞ்சம் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே போட வேண்டாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்து வச்சிடலாம். ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கலாம். கடுகுளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு இடித்து வச்ச வெங்காயம், அரைச்ச மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம ஆயிலே வதக்க போகிறோம். நல்லா அந்த வெங்காயம் மிளகு எல்லாம் வதங்கி வரட்டும். வந்த பிறகு நம்ம இடித்து வச்ச நண்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து சூப்பராக நம்ம கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து வரட்டும். அது வரும்போதே செம்ம ஸ்மெல் ஃப்ரெண்ட்ஸ். அரோமா சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்மெல். அதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்ச புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நண்டு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நான் ரசத்தில் தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் பொங்கி வரும்போது நம்ம கொத்தமல்லி தழை போட்டுட்டு ரொம்ப கொதிக்க விடாமல் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நண்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே செமையாக இருக்கு. சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் நண்டு ரசம். இதை நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ணுறேன். நான் இது சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம கோல்டு ஃபீவருக்கு இது ஏற்ற ரெசிப்பியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.